இந்த பாட்டை கேளுங்க, கண்ணு தண்ணி வரும். அதுக்கு நான் பொறுப்பு இல்ல, என்ன மன்னிச்சிடுங்க. தீ இருந்தால் அங்கே புகை இருக்கும், உறவிருந்தால் கொஞ்சம் பகை இருக்கும். வாழ்வும் வாராமல் சாவும் நேராமல் ரெண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்றாய். பெண்மை கண்டாலே தாய்மை காண்கின்றாய். பலர் பூஜை கொண்டாடும் பூவாய் வாழ்கின்றாய். அன்புள்ள மகனே, அழுதது போதும், புன்னகை சிந்து இனி பூக்களின் மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம் தானே. அவனுக்கும் உனக்கும் அன்னை இல்லை. இந்த பாட்டை கேளுங்க.